Hi friends, welcome to workshop. Friends, இப்போ நம்ம பார்க்குறது வந்து 150 லிட்டர் டீப் ஃப்ரீசர் இது வந்து நமக்கு வந்து இன்னர் காயில் லீக்கேஜ், கண்டென்சர் வந்து லீக்கேஜ், அதாவது கண்டென்சர் வந்து இன்னர் போயிட்டு இருந்தது. ஸோ நம்ம எல்லாமே வந்து அவுட்ரு போடுறோம், அதாவது கூலிங் காயிலும் அவுட்ரு போடுறோம், கண்டென்சரும் வந்து அவுட்ரு போடுறோம். இது வந்து அதாவது நல்ல ஒரு ஃப்ரீசிங் வேணும் அப்படின்ற மாதிரி ஆர்டர் வந்தது. மாமூலாக வந்து நம்ம ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் டைப்பு, ஒரு சில்லர் டைப்பு அப்படின்னா ஒரு 4 வருஷ பைப்பு நம்ம போடுவோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீசிங் வேணும் அப்படின்னு அவங்க கேட்டதுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 7 லைன், அதாவது 7 ரோ பைப் வந்து நம்ம போடுறோம். அதாவது 1/4 பைப்பு, ஒரு பைப்புக்கும் வந்து ஒரு 3 இன்ச்சு கேப்பு, 7 வருஷம் போடுறோம். அதாவது ஈக்குவலண்ட்டாக நம்ம அந்த ஸ்டெப் மேலே கூட நம்ம வந்து பெண்ட் பண்ணாமல் ஒரே இதாக வந்து பைப் வந்து சுற்றுறோம், கண்டினியூவாக வர்ற மாதிரி. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பாக்ஸ் மொத்தம் வந்து ஈக்குவலாக வந்து கூலிங் வரும், அதாவது ஐஸ் கட்டுற அளவுக்கு அந்த டெம்பரேச்சர் வரும். பைப்பு நம்ம அதாவது ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு வந்து நம்ம அந்த ஷீட்டுக்கும் அந்த பைப்புக்கும் வந்து நம்ம வந்து மெட்டல் பேஸ்ட் வைக்கிறோம். அதாவது நல்லா வந்து ஒட்டிகிட்டு இருக்கணும் அந்த ஷீட்டோட. கொஞ்சம் கேப் இருந்தால் கூட அந்த ஐஸுன்றது வந்து ஸ்ப்ரெட் ஆகாது நமக்கு. அந்த பைப்பு மட்டும் சுற்றிட்டு ஐஸ் மாதிரி கட்டிகிட்ருக்கோம். அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து கண்டென்சர் வந்து அவுட்ரு போட்டிருக்கோம், வெல்டிங் வைக்கிறோம். கண்டென்சர் வெல்டிங் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு புது ஃபில்ட்ரு போட போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 8 அடி நம்ம வந்து கேப்லர் போடுறோம். அந்த கேப்லர் வந்து நம்ம 0.40 போட்டிருக்கோம். 3/6 போடலாம்.
வெல்டிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 10 இல்லை 15 நிமிஷம் வந்து நார்மலாக நம்ம வந்து வேக்யூம் வைப்போம் ஃப்ரீசர் பாக்ஸுக்கு. வேக்யூம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் கேஸ் சார்ஜிங் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 600 ஏ கேஸ் இதில் இருந்த கம்ப்ரஸர் வந்து மேக்ஸிமம் அப்படின்னா நம்ம 0 PSI கணக்குக்கு ஏதோ 1 பாயிண்ட் 2 பாயிண்ட்ன்ற அளவுக்கு நம்ம கொஞ்சம் அப்படி மேலே வைக்கிறதுக்குள்ளே நமக்கு பாக்ஸ் மொத்தம் ஐஸுன்றது வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.